Hi guys, welcome to GS Bird. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லேயே அழுத்திக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து கோழிகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இந்த சிக்ஸில் வந்து நம்ம வளர்த்துட்ருக்கோம். நீங்கள் கடையில் போய் 10 ரூபா கோழி வாங்க போது எல்லாமே இந்த மாதிரி மேலாக கொடுத்துருவாங்க. எப்படி வந்து மேல் ஃபீமேலை கண்டுபிடிக்கிறதுனா, உங்கள் சிக்ஸில் வந்து நீங்கள் மேலே எடுத்து நீங்கள் ரெக்கையை விரித்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும், ஃபீமேலுக்கு மொட்டையாக இருக்கும். அது வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுவே நீங்கள் இன்குபேட்டரில் பொறி வைக்க போகிறீங்கன்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, இன்குபேட்டரில் பொறி வைக்க போது உங்களோட எக்கு வந்து ரவுண்டாக இருந்துச்சுன்னா அது ஃபீமேலோடது, ஃபீமேல் சிக்கு கண்டுபிடிச்சிடலாம். அதுவே எக்கு நல்லா நீட்டாக இருந்துச்சுன்னா அது மேலு. ஓகேங்களா? குட்டி கோழிகளுக்கு வந்து என்ன சாப்பாடு தரலான்னா, உங்கள் கடையில் போய் ஸ்டார்டர் ஒன்று கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த ஸ்டார்டர் வந்து ஒரு மாதிரி நல்லா தூள் பவுட்ரு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கோழி சீக்கிரமாக சாப்பிடும். அதுக்கு எதுக்கு ஸ்டார்டர் கொடுத்தோன்னா, நம்ம அந்த கோழிக்கு வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்த 45 டேஸ் இந்த கோழி நல்லா பெருசாகணுன்னே இந்த தீவனம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த தீவனத்தில் வந்து நீங்கள் அரிசி வடித்த தண்ணி இருக்குது, அதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கோழிகள் வச்சிங்கன்னா அந்த கோழிகள் வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். இந்த 100 நாளில் அந்த கோழி சூப்பராக வந்துடும். நம்ம கறிக்காக நல்லா அழகாக வளர்ந்துடும். ஓகேங்களா? என் கோழி எப்படி விரும்பி சாப்பிட்றதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த சாப்பாடு வந்து நான் வந்து டெய்லியும் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால இந்த கோழியோட ஏஜ் வந்து 60 டேஸ் இருக்கும். In the zone, that's the only way I know. Feeling low, about to blow back up. Here I never let the doubt creep in. Gotta pop a couple more aspirin. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself. I don't really understand, need help. I don't wanna be left on the shelf. Couldn't even hear me if I in the zone. That's the only way I know. Feeling low, about to blow back up. Here I never let. அடுத்த ஃபுட்டு என்னென்னா கம்பு நான் தரப்போகிறேன். இந்த கம்பு வந்து நல்லா கோழிகளுக்கு சீக்கிரமாக வளர்கிறதுக்காக இந்த கம்பு தரோம். இந்த கம்பு எப்போ தரணும்னா 45 டேஸுக்கு ஆன கோழிகளுக்கு மட்டும்தான் இந்த கம்பு தரணும். இந்த சிக்ஸுக்குன்னா நம்ம இந்த கம்பு தரக்கூடாது. மேலே ஒரு ஃபோட்டோ கட்டுறேன்னா அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் எல்லா கோழியும் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கோழி 10 ரூபான்னு விற்றுறனாக்க ஒரு 25 கோழி நான் வாங்கி வந்து விட்ருக்கேன். இந்த 25 கோழி நான் எப்படி வாங்கி விட்டேன்னா, இந்த சிக்ஸ்லேருந்து வாங்கி விட்டு எப்படி வளர்க்குறதுனா, நீங்கள் வந்து ஒரு வாங்கிட்டு வந்த அடுத்த நாள் இல்லை, வாங்கிட்டு வந்த அடுத்த செகண்டில் ஒரு குண்டு பல்பில் வந்து நீங்கள் வச்சிடணும். ஏன்னா அந்த குண்டு பல்பில் வச்சுருந்தா தான் உங்கள் கோழி வந்து உயிரோடு இருக்கும். நீங்கள் அந்த குண்டு பல்பு போடாமல் இருந்துச்சுன்னா எல்லா கோழியும், சில கோழி இறந்து போயிடும், சில கோழி வந்து ஒரு டல்லாயிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி குண்டு பல்பு வாங்கி போட்டுடணும். எதுக்கு குண்டு பல்பு வாங்கி போடுறோன்னா, இந்த குண்டு பல்பு வாங்கி போட்டோம்னா இந்த ஹீட்டு கொடுக்கும். நம்ம ஏன் இந்த ஹீட்டு தரோன்னா, அம்மா கோழி வந்து குட்டிகளுக்கு ஹீட்டு கொடுத்து தான் நான் வளர்க்கோமே. இந்த ஹீட்டு கொடுக்காம நீங்கள் வளர்த்திங்கன்னா இந்த சிக்ஸு எல்லாம் செத்து போயிடும். ஓகேங்களா? நான் இதான் கேஜி இதில் தான் கோழிலாம் எல்லாமே வளர்த்தேன். இந்த ஒரு ரோவில் 10 கீழே ஒரு 10 நான் வளர்த்துருந்தேன். ஒரு 2 குண்டு பல்ப்பு, நான் மேலே ஒரு குண்டு பல்ப்பு கீழே ஒரு குண்டு பல்ப்பு, அந்த மாதிரி செட் பண்ணி வளர்த்துருந்தோம். ஒரு 2 வீக்ஸுக்கு எனக்கு பல்ப்பு எரிஞ்சால் போதும். ஓகேங்களா? அடுத்து அந்த 2 வீக்ஸுக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி விட்டால் போதும். அது எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிரும். இதில் தான் நான் நாட்டுக்கோழி வளர்த்தேன். ஓகேங்களா? இந்த கேஜில் தான் எல்லா நாட்டுக்கோழியும் வளர்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், பிடிக்காத அன்லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோழி வளர்க்குறீங்கன்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. That's the only way I know. Feeling low, about to blow back up. Here I never let the doubt creep in. Gotta pop a couple more aspirin. I don't think I'll ever let you in. Easier to break it off best friends. I don't really understand myself.